வணக்கம், வெல்கம் டு சுபோஸ் கிச்சன். இன்னைக்கு சுபோஸ் கிச்சன்ல வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போறோம். வெஜிடபிள் புலாவ் இது ஒரு 1 pot ரைஸ் வெரைட்டி. குழந்தைங்களுக்கு நம்ம ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு ஒரு ஆப்டான டிஷ். நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இது கூட நீங்க ஒரு ஆனியன் ரைத்தா, குக்கும்பர் ரைத்தா அந்த மாதிரி ஏதாவது நீங்க சைட் டிஷ்ஷா வச்சு சர்வ் பண்ணீங்கன்னா ரொம்ப டேஸ்டியா இருக்கும். வாங்க வெஜிடபிள் புலாவ் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்து ஒரு 2 இல்லை 3 தடவை நல்லா களைஞ்சி சுத்தம் பண்ணிக்கோங்க அரிசியை. களைஞ்ச தண்ணியை நல்லா வடிகட்டிக்கோங்க. சுத்தம் பண்ண இந்த அரிசியில் ஃப்ரெஷ்ஷாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து ஒரு 30 நிமிஷம் இந்த அரிசி ஊறட்டும். 30 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ப்ரெஷர் குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூனுக்கு மிளகு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மிளகு பொரிஞ்சு வந்ததும் அதில் ஒரு 2 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு ஆனியன் அதை நல்லா ஸ்லைஸ் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. 2 டீஸ்பூனுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் மிக்ஸ்டு வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் கேரட், பீன்ஸ், பீஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள்ஸை சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இதில் ஒரு 10லேருந்து 12 புதினா இலை, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. இப்போ ஊறிட்டு இருக்க அரிசியிலேருந்து தண்ணியை வடிகட்டி குக்கரில் சேர்த்துருங்க. குக்கரில் சேர்த்து கொஞ்சம் ஜென்டிலாக கலந்து கொடுங்க. அரிசி நல்லா ஊறிட்டனால ரொம்ப பிரேக் பண்ணாமல் ஜென்டிலாக கலந்து கொடுங்க. ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெஷர் குக்கரை நீங்கள் மூடி போட்டு மூடிடுங்க. விசிலும் போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் குக்கர் திறந்து பாருங்கள். சாதம் நல்லா வெந்திருக்கும், உதிராகவும் நமக்கு இருக்கும். வெஜிடபிள் புலாவ் தயாராகிடுச்சு. வெஜிடபிள் புலாவ் இப்போ நமக்கு தயாராகிடுச்சு. இந்த புலாவ் செய்யறதுக்கு ஒரு சில டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் டிப், இதில் நம்ம 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணியிருந்தோம். உங்ககிட்ட பாஸ்மதி ரைஸ் இல்லை, பொன்னி ரைஸோ சோனா மசூரியோ இருந்ததுன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணி இந்த புலாவ் செய்யலாம். பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணும்போது இன்னும் நல்ல மணமாக இருக்கும் உங்களுக்கு. செகண்ட் டிப், எந்த ரைஸ் வெரைட்டியாக இருந்தாலும் சரி, பச்சரிசி அதாவது பாஸ்மதியோ பொன்னியோ இல்லை சோனா மசூரி எது யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் ஊற விடுங்க. ஏன்னா நம்ம புலாவ், பிரியாணி இந்த மாதிரி ரைஸ்களுக்கெல்லாம் நம்ம தண்ணி ரொம்ப குறைச்சி விடுவோம். அந்த குறைச்ச தண்ணியில் அது வேகணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் அது ஊறி இருந்தால் தான் நல்லா வெந்து வரும். அதனால் நீங்கள் எடுக்கிற அந்த ரைஸை ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 30 நிமிஷம் ஊற விட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணிக்கோங்க.
தேர்ட் டிப், இதில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து நான் கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறமா வந்து பீஸ், இது 3 வெஜிடபிள்ஸாக யூஸ் பண்ணியிருந்தேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா 1 இல்லை 2 பொட்டேட்டோ, நல்ல உருளைக்கிழங்க சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி சேர்க்கலாம். அதுக்கப்புறமா காலிஃப்ளவர் சேர்க்கலாம், ப்ரோக்கோலி சேர்க்கலாம். அந்த மாதிரி எந்த வெஜிடபிள்ஸாக இருந்தாலும் உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். ஃபோர்த் டிப், இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ரேஷியோ 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துருந்தேன். இது பாஸ்மதி ரைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சோனா மசூரியோ இல்லைன்னா பொன்னி அரிசியோ யூஸ் பண்ணுறதா இருந்தால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் டிப், நீங்கள் வந்து தண்ணி சேர்த்து உப்பும் சேர்த்ததுக்கப்புறமா ப்ரெஷர் குக்கரை மூடி வச்சு இருக்கிறதுக்குள்ளேயே எது லோ ஃப்ளேம் உங்களுடைய ஸ்டவ்வில் செட்டிங்ஸ் இருக்கோ அந்த லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 20 நிமிஷம் ஸ்லோ குக் பண்ணுங்கள். அந்த மாதிரி லோ ஃப்ளேமில் குக் ஆகும்போது 20 நிமிஷத்தில் உங்களுக்கு மோஸ்ட் ஆஃப் த டைம் உங்களுக்கு விசிலே வராது. அப்படி விசில் வந்தாலும் ஒரு விசில் வரும். எனக்கு விசிலே வரலை. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா அரிசி நல்லா வெந்து சாதம் நல்லா உதிராக இருந்தது எனக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ 20 நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. விசில் போட்டே ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டிப், இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தண்ணியை சேர்த்து நம்ம அரிசி வந்து வெந்திருந்தோம். தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து கோகனட் மில்க்கும் சேர்க்கலாம். இப்போ 1:1.5 ரேஷியோ இல்லையா, 1 கப் சாதத்துக்கு 1.5 கப் தண்ணிக்கு பதிலாக 1 கப்பு தேங்காய் பாலும் 1/2 கப்பு தண்ணி சேர்த்தும் நீங்கள் செய்யலாம். அப்படி சேர்க்கும் போது இன்னும் அந்த தேங்காய் பாலோட மனமும் அந்த சாதத்தில் இறங்கி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இந்த வெஜிடபிள் புலாவ் செஞ்சு பார்த்து உங்கள் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிய ரெசிபியோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.